இன்னைக்கு வந்துட்டு எல்லாருமே ரொம்ப விரும்பி ஆசைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, என்னுடைய உடம்புக்கு எதுவுமே ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, நான் ரொம்ப சுகமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியதான் ரொம்ப உச்சகட்ட ஆசையா இருக்கிறது. ஆனால் இயற்கை சூழ்நிலைகள், நம்ம சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுல இருந்து விடுபட முடியறதில்லை. காரணம், இன்னைக்கு ஜலதோஷம், இருமல், காஃப் சொல்லக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சர்வசாதாரணமா நடக்கிறது. அதுக்கு பலவேறு காரணங்களும் இருக்கிறது. இந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு காஃப் வர்றது, கோல்ட் அண்ட் காஃப் வர்றது அப்படின்னா நம்ம இமிடியேட்டா ஆன்டிபயோட்டிக் மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம். இதனால நமக்கு வந்து பக்க விளைவுகள், சைடு எஃபெக்ட்ஸ் வரும். அப்போ இதெல்லாம் வராம செய்யணும்னா நம்ம அந்த காலத்து பாட்டி என்ன சொன்னாங்க, நம்ம பெரியவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதை சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும், எந்த சைடு எஃபெக்டும் வராது அப்படின்ட்டு ஹெர்பல் ரிலேட்டடா ப்ராடக்ட் தயாரிக்கிறவங்க எல்லாரும் சொல்லக்கூடியது. அதே மாதிரி தான் மிஸ்டர் சிவகுமார் இவங்க வந்துட்டு பெங்களூர்ல வந்துட்டு சிவா வெல்னஸ் அப்படின்ட்டு ஒரு நிறுவனத்தை நடத்துறாங்க. இந்த நிறுவனத்துல ஒரு 11 வகையான ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க. அந்த ப்ராடக்ட்ல சில ப்ராடக்டை பத்தி இதுல விலாவாரியா பேசியிருக்காரு. அந்த ப்ராடக்ட் இந்த கோல்ட் அண்ட் காஃப் எல்லாம் ரொம்ப இலகுவா சூப்பர்பா போக வச்சுடும், உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல, சார் ஸ்கூலுக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கே ஸ்ட்ரெஸ் இருக்கு சார், அப்ப பெரியவங்களுக்கு இல்லாமலா இருக்குமா? இந்த ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு காரணம் என்ன? அப்ப நம்ம அவாய்ட் பண்ணோம்னா இதை சாப்பிட்டா போதும், ஸ்ட்ரெஸ் பறந்து போயிடும் அப்படின்னு சொல்றார். அப்போ இந்த காணொலி நீங்க முழுமையா பாருங்க. உங்க ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்துக் கொள்வதற்கும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த கோல்ட் அண்ட் காஃப்ல இருந்து விடுபடுவதற்கும் ரொம்பவே உபயோகரமா இருக்கும். அதே நேரத்துல முடிக்கிறப்ப சொல்றாரு, சார் இது வந்து உங்கள ஆரோக்கியத்தை காக்கிறதுக்கு மாத்திரம் நீங்க வச்சுக்காதீங்க, ஊர்ல உங்களை சுத்தி இருக்கவங்களுக்கும் இதை பத்தி ஒரு சொல்லுங்க, அவேர்னஸ் கொடுங்க அப்படின்னு சொல்றார் மிஸ்டர் சிவகுமார். அதனால இந்த காணொலி முழுமையா பார்க்கறப்போ இதுல என்ன வகையான பிசினஸ் வாய்ப்பு இருக்கிறது, இந்த ப்ராடக்டை பத்தி இன்னும் மேற்கொண்டு தெரிஞ்சதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு பல விஷயங்கள் இதுல சொல்லியிருக்கிறார். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்ல இருந்து பேசுறேன். வாங்க பார்க்கலாம். நமஸ்காரம், என்னோட பேர் சிவகுமார். சிவா வெல்னஸ் அப்படின்னு சொல்லி கம்பெனி வச்சுருக்கோம். இதில் வந்து பிராண்டு வந்துட்டு வெல்லோசிப், வெல்னஸ் ஓவர் அ சிப் அப்படிங்கிறது தான் எங்களோட கான்செப்ட்டு. அந்த பேஸில் தான் வந்துட்டு பிராண்டை வந்துட்டு வெல்லோசிப்பாக கொண்டு வந்திருக்கோம். இதில் என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, ஹெர்பல் ட்ரிங்க்ஸ், அதாவது இந்தியன் ட்ரெடிஷ்னல் ட்ரிங்க்ஸை வந்துட்டு இப்போ யூஸ் பண்ணுற, அதாவது தற்காலத்தில் யூஸ் பண்ணுற ஒரு ட்ரிங்காக மாற்றுறதுக்கான வழிகளை தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். இதில் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம ஏன் இங்கே கூடியிருக்கோம் அப்படின்னா, யாராவது பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா அப்படிங்கிறதுக்காக. எங்களோட வெல்லோசிப்பில் வந்துட்டு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோன்னா, என்னோடய ப்ராடக்ட்ஸை வந்துட்டு நீங்கள் எடுத்து உங்களுடைய லோக்கல் ஏரியாவில் இதை எப்படி ஸ்ப்ரெட் பண்ணுறதுன்றதை நீங்கள் பார்க்குறதுக்காக பாசிபிலிட்டிஸ் இங்கே இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு திருக்குறள் எடுக்க விரும்புகிறேன். யாகாவாராயிலும் நாகாக்கா காவாக்கால் சோகாப்பர் சொல்லி எடுக்கப்பட்டு அப்படின்னு சொல்லி ஒரு குறள் இருக்குது. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை வந்துட்டு நல்லபடியாக சொல்லுங்கள், நல்லதுக்காக சொல்லுங்கள், ஒருத்தருடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக சொல்லுங்கள். இந்த வழியில் வந்துட்டு நம்ம செய்யும்போது உங்களுக்கும் அது நல்லது, மற்றவங்களுக்கும் அது நல்லதாக இருக்கும். ஸோ இன்றைக்கி உள்ள ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னோன்னா, எல்லாருமே வந்துட்டு கோல்ட் அண்ட் கஃப் இல்லாத ஆளுங்க இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் அப்படி சொல்லிகிட்டே இருக்கும்போது ஒருத்தர் இது பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இன்றைக்கி வந்துட்டு இருக்கிற பாசிபிலிட்டி வந்துட்டு ஆன்டிபயோட்டிக்ஸ் தான் கொடுக்கறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது, வேறு ஒன்றும் பாசிபிலிட்டி இல்லை. இந்த ஒரு சுச்சுவேஷனில் எங்களுடைய ஷுண்டி தனியா டிசானி அப்படிங்கிறத நாங்கள் கொடுக்க விரும்புகிறோம். இதை வந்துட்டு நார்மலாக நீங்கள் டீ போடுற மாதிரி நீங்கள் போட்டு குடித்தா போதும். ஒரு நாளைக்கு 3 வேளை 2 நாளைக்கு நீங்கள் குடிச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக கோல்ட் அண்ட் கஃப்லேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். இதை சொல்கிறதுக்கு இன்னொரு விஷயமும் இருக்குது. நீங்கள் ஆன்டிபயோட்டிக்ஸ்னு சொல்லும்போது, ஆன்டிபயோட்டிக்ஸை நீங்கள் கண்டினியூஸாக எடுத்தனா உங்களுக்கு என்ன பிரச்சனை வரும்ன்றது உங்களுக்கே தெரியும். லிவர் அண்ட் கிட்னி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது இல்லாத நம்மளுடைய
சுண்டி அண்ட் தனியா. சுண்டின்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சுக்கு மல்லி காஃபின்னு சொல்லி முன்னாடி சொல்லுவாங்க. அதே தான் வந்துட்டு சுண்டி தனியா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இதை மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் 11 ப்ராடக்ட்ஸ் வச்சுருக்கோம். ரெண்டாவது வந்துட்டு சுண்டி டர்மரிக் அப்படிங்கிறது, இதை வந்து குழந்தைங்களுக்கு பாலில் கலக்கி கொடுப்போம். பாலில் கலக்கி கொடுத்தாங்கன்னா அது வந்துட்டு குழந்தைங்களுக்கு இதமாக இருக்கும். மூணாவது வந்துட்டு அஸ்வகந்தா டெசானி அப்படின்னு சொல்லிட்டு, ஜென்ரலாக வந்துட்டு யாரும் ஸ்ட்ரெஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கி சின்ன குழந்தைக்கு கூட, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைக்கு கூட வந்துட்டு ஸ்ட்ரெஸ் இருக்குது. அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பிளட்டில் வந்து கார்டிசால் லெவல் கூடுதல் ஆகுது. அந்த பிளட்டில் கார்டிசால் லெவல் கூடுதல் ஆகிறதுனால பிரெயின் வந்துட்டு ஸ்லீப் மோடில் போகாத இருக்கும். அந்த ஸ்லீப் மோடில் போகாத இருந்ததுன்னா அந்த ஸ்ட்ரெஸ் வந்துட்டு ஜாஸ்தியாகும். இதுக்கு அஸ்வகந்தா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கார்டிசால் லெவல் கம்மியாகும். அதனால வந்துட்டு பிரெயின் வந்துட்டு ஸ்லீப் மோடு போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் ஒரு ப்ராடக்ட்ஸ்க்கும் வந்துட்டு ஒரு நல்ல சிஸ்டம் இருக்குது. என்னோட மெயின் அட்வைஸ் என்ன அப்படின்னு சொன்னேன்னா, velocip.com அப்படிங்கிறது என்னோடய வெப்சைட்டு. அந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பாருங்கள். இதுக்கான எல்லா பாசிபிலிட்டிஸும் அதில் எல்லா டீட்டெயில்ஸும் அங்கே கொடுத்துருக்கு. நான் ரெக்வஸ்ட் பண்ணுறது என்ன அப்படின்னு சொன்னேன்னா, உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு இதை எடுத்து velocip டீலர்ஷிப் எடுத்து உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னோடய நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். 9902001098. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கென்னா பிற்பகல் தாமே வரும். எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் இந்த குறள். இதையே மாற்றி போடுங்க. இந்த இன்னா செய்யதை விட்டுட்டு நல்லது செஞ்சோன்னா உங்களுக்கு நல்லது கிடைக்கும். பிறர்க்கின்னா அப்படிங்கிறத, பிறர்க்கு நன்மை செய்தால் உங்களுக்கு நன்மை பிற்பகலில் வரும் அப்படிங்கிறது. இதை நான் சொல்லலைங்க, புறநானூரில் சொல்கிறாங்க. தீதும் நன்றும் பிறர் தரவாரா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா. அதாவது நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் உங்களுடைய வில்லேஜ்லேயோ டிஸ்ட்ரிக்ட்லேயோ இந்த மாதிரி ஒரு பொருளை வந்துட்டு நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அது நல்லதாக நடக்கும். ஸோ அதனால் இது நல்லது செய்யுங்க, நல்ல பொருள். இதை வந்து நாங்கள் கிளினிக்கல் ட்ரையலுக்கும் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணுறோம். அதனால வந்துட்டு உங்களுக்கு அது கையில் வரும்போது டெஸ்டட் ப்ராடக்டாக தான் உங்கள் கையில் வந்து சேரும். தேங்க்ஸ் அ லாட். என்ன நண்பர்களே, மிஸ்டர் சிவகுமார் அவங்க தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் எந்த விதத்தில் சிறப்பானது, இதில் நாங்கள் என்னெல்லாம் கலந்துருக்குறோம், இது நம்ம இந்தியன் ட்ரெடிஷனலில் உருவான ப்ராடக்ட்டு, சாதாரணமாக எல்லோரு வீட்லேயும் இருந்த ஒரு ப்ராடக்ட் தான் அப்படின்ட்டு பல விஷயங்கள் இங்கே சொல்லியிருப்பார். இதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சியில் இவர் கலந்துக்கிட்டு பேசியிருக்கார். ஸோ அந்த வீடியோட லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், மறக்காமல் பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்துருந்தா அவர் சொன்ன அந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்களை வந்து அடைந்திருக்கும். ஸோ இதை சார்ந்து ஒரு கேள்வி கேட்கணும், உங்களுக்கு ஒரு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஸ்க்ரோலிங்லேயும் கொடுத்துருக்குறோம், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறோம். அதனால் அதையும் பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளுங்கள். இது போல் நிறைய தொழில் முனைவர்கள் இனி வரிசையாக பேச இருக்கிறாங்க. அதனால் என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள்லாம் வரப்போகிறது, அவங்க என்ன மாதிரி ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க, அதில் என்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோஸை ஃபாலோ பண்ணுங்கள், அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. அப்புறம் இந்த சேனலில் கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் தாராளமாக வந்து சேரும். இப்போதைக்கு நான் கிளம்புறேன், மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.